சார் சார் அங்கே யாரும் என் தாத்தா கூட நின்றுருக்காங்க சார், டக்குன்னு வாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. சரி சரி தம்பி வா, நம்ம டக்குன்னு போய் பார்க்கலாம். சார் சார் இவங்க தான் சார், வாங்க டக்குன்னு. உனக்கு என்ன தைரியம், எங்கே முன்னாடி கன் ஏற்றிட்டு இருக்கியா? இரு விடு, என் கண்ணை விட்டுடு, இன்னும் ஷூட் பண்ணிடுவேன். நான் இங்கே வந்து உன் கண்ணை பிடிச்சிட்டேன், அப்பயும் நீ தைரியமாக ஷூட் பண்ணுவேன்னு சொல்கிறதா? இல்லோ ப்ளீஸ் சார், முக்கியம் சார். சார் சார் உங்களுக்கு எப்படி இருக்குது சார்? ரொம்ப இஷ்டம் நாங்கள். ஆமாம் சார், ரொம்ப வலிக்குது சார், இவனு விடவே விடாதீங்க, ஜெயிலில் போட்டுருங்க. தாத்தா தாத்தா எப்படி இருக்கீங்க தாத்தா? எப்படி தாத்தா இவங்கள்ட்ட நீங்கள் வந்தீங்க? சரி வாங்க தாத்தா, நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம்.